அசர்ட்டிவ்னஸ். அசர்ட்டிவ்னஸ்னால் என்னது? கெத்து காட்டுறது, இல்லை நம்மளுடைய எண்ணங்களை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தயங்காமல் அதை சொல்கிறது. ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்ல போகிறோம், ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா முதல்ல அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண கற்றுக்கணும். எப்படி? அதுக்கு 5 வழிகள் இருக்குது. முதல்ல செல்ஃப் அவேர்னஸ். நம்மளை எதுக்காக நம்ம இதை பற்றி பேச போகிறோம், எனக்கு என்ன வேணும், என்னோடய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, மற்றவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை லிசன் பண்ணுறது. அதே மாதிரி கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறது, பயப்படாமல் பேசுகிறது என்ன வேணுன்றத. அதே மாதிரி சொல்ல வந்ததை அழகாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது. கம்யூனிகேஷன், லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். அப்புறம் மற்றவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு ஏதாவது இந்த விஷயத்தில் முரண்பாடு இருக்குமா, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, நான் கேட்க போகிற விஷயம் அவங்களால செயல்படுத்த முடியுமா முடியாதா, இது அனைத்தும் சேர்ந்தது தான் அசர்ட்டிவ்னஸ்ன்றது. ஸோ அசர்ட்டிவ்னஸ் லீடர்ஷிப்